Hello guys, welcome you all to Fashion and Collection Fashion Outfits. இன்னைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறது ஒரு மென்ஸ் கலெக்ஷன். அதுக்கு முன்னாடி மறக்காம எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான அட் த சேம் டைம் பியூட்டிஃபுல்லாகவும் ஸ்டைலிஷாகவும் இருக்கக்கூடிய ஒரு மென்ஸ் பிளேசஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிளேசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதோட ஃபேப்ரிக் பாலிஸ்டர். இதோட ஸ்லீவ்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல் ஹேண்ட் ஸ்லீவ்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. நான் இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு ஒரு 5 டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் மட்டும் காமிச்சிருக்கேன். இது போகவும் நிறைய கலெக்ஷன்ஸ் எங்ககிட்ட இருக்கு. தென் இந்த பிளேசஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸம் லுக் தர மாதிரி இருக்கும். ஒரு கேஷுவலாகவும் அட் த சேம் டைம் ரொம்ப ஃபார்மலான ஒரு லுக்கும் உங்களுக்கு கொடுக்கும். தென் இந்த பிளேசஸோட சைஸ் அவைலபிலிட்டிஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவோடய அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தென் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வேறு ஒரு கலெக்ஷன்ஸோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், தேங்க்யூ.